ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், உங்கள் பேர் எப்படி உங்கள் ரிங்டோனை வைக்கிறது பற்றி தான் இந்த வீடியோ. மறக்காமல் வீடியோ முழுக்க பாருங்கள். நன்றி ஃப்ரெண்ட்ஸ். இது உங்களை சுற்றி நான் உங்களை நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இந்த கீழே சப்ஸ்கிரைப் பண்ணி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நீங்கள் நம்ம பார்க்க போகிற வீடியோ எதை பற்றினா, நம்ம பேரை எப்படி நம்ம ஃபோனில் ரிங்டோனை வைக்கிறதுன்னு தான் பார்க்க போகிறோம். அது உங்கள் ப்ளே ஸ்டோரில் பார்த்தீங்கன்னா மை நேம் ரிங்டோன் மேக்கர்ன்ற ஆப்பை இன்ஸ்டால் பண்ணிக்கோங்க. நான் இன்ஸ்டால் பண்ணிட்டேன், அதனால் இப்போ ஓப்பன் பண்ணிக்கிறேன். அதில் போய் பார்த்தீங்கன்னா மை நேம் ரிங்டோன் கொடுங்க. கிரியேட் ரிங்டோன் கொடுங்க. பார்த்தீங்கன்னா உங்கள் பேர் கேட்கும். நான் என் பேர் போடுறேன். சேவ் கொடுக்குறேன். ஆதித்தாயன் பார்த்தீங்கன்னா என் பேர் ஆர் சொல்லுங்கள். ஆதித்தாயன். அதுதான் ஓகே. இந்த மாதிரி உங்கள் ரிங்டோனை செட் பண்ணிக்கலாம். செட் ஆகிடுச்சு. சேவ் ரிங்டோன்ஸில் போய் பார்த்தீங்கன்னா நீங்கள் பண்ண ரிங்டோன் இருக்கும். அதை கொடுத்தீங்கன்னா செட் ஆஸ் ரிங்டோன், ஷேர் ஃப்ரெண்ட்ஸ், டெலிட் ரிங்டோன் எது ஒன்றா பண்ணலாம். ஏன்னா ஃப்ரெண்ட்ஸ், இனி நம்ம பார்த்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.